ஜி டபுள் டோரில் ஸ்மார்ட் டயக்னோசிஸ் அப்படின்ற ஆப்ஷன் எப்படி வந்து ஒர்க் ஆகுது, அதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ ஸ்மார்ட் டயக்னோசிஸ் வந்து ஒரு எரர் ஐடென்டிஃபிகேஷன் மெத்தடு. ஃப்ரிட்ஜ் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னா இது மூலிமா வந்து ஃப்ரிட்ஜில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றது உங்களாலேயே நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்ஜி கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கணும். இப்போ எல்ஜி கஸ்டமர் கேருடைய நம்பர் 1800-180-9999. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணிவிட்டு கஸ்டமர் கேர் கூட கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிவிட்டு வேறு எந்த பட்டனையுமே நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது. இந்த டோரை வந்து ஃப்ரிட்ஜ் டோரை நீங்கள் வந்து 5 செகண்ட்ஸில் 6 டைம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்கள். இப்படி வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பீப் சவுண்ட் இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுடைய ஃப்ரீசர் டோரை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மொபைலை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே ஸ்மார்ட் டயக்னோசிஸ் அப்படின்னு இருக்குது, இந்த இடத்துல நீங்கள் வந்து வைக்கணும். இந்த மாதிரி சவுண்டு வரக்கூடிய சவுண்டை மொபைல் மைக் மூலயமா அவங்க கஸ்டமர் கேரில் இருக்கவங்க அப்சர்வ் பண்ணிவிட்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத அவங்களுடைய சிஸ்டத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்து சொல்லிடுவாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்றது ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபிகேஷன் ஆகும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைம் சேவ் ஆகும். தேர்ட் வந்து மைனர் ப்ராப்ளமாக இருந்தால் நீங்களே வந்து உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் டெம்பரேச்சர் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகிருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் நீங்களே வந்து உங்களால் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ ரொம்ப வந்து ஒரு குயிக் சர்வீஸ் அண்ட் தென் ஈஸி மெத்தட் வந்து ஃபார் ஸ்மார்ட் டயக்னோசிஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப குயிக்காக உங்களால் வந்து எரர் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். இது ஒரு ஈஸி மெத்தட். தேங்க்யூ.